डॉग वाला दबा बात करेंगे ना, मैं बात करेगा उनसे। अभी पेस मामा ये हैप्पी से कथा है को हैप्पी हैप्पी सोइबो ना को सोइबो नहीं कि हां सोइबो नहीं ना घरे जाई सोइबो। हाय फ्रेंड्स नमस्ते। तो चलंतु देखिबा हैप्पी को हमर ओटे न्यू डॉगी आसी पुची पई पप्पी मोटे न्यू पप्पी आसी पुची पई। तो चलंतु देखिबा हम ता ना होची जंदा पुचर नेम कोन सॉरी हैप्पी रो नेम जो हम जो पप्पी रो नेम कोन हैप्पी पप्पी रो नेम कोन पप्पी रो नेम होची हैप्पी। हो जाओ नमस्ते सर। जी भी हैप्पी अब नहीं भैया वो आ गया है, मैं यही फ्री फैशन में हूँ, ढूंढ रहा हूँ उसका पाइप एक ढूंढ रहा हूँ, साइज का नहीं मिल रहा है। तुम पकड़ के बैठेगा ना चलो आ। तो फ्रेंड्स एबे हैप्पी जाउची वैक्सीनेशन करिया पई वैक्सीन नवा पई हैप्पी जाउची वैक्सीन नवा पई मु जाउची ये हमारे या गोटे पुची से भी जाउची हैप्पी इंजेक्शन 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 नबा आज इंजेक्शन ना चलो जीवा कौन कहो तब डिस्प्ले बंद हो गया ना। बर्तमान आसी पहुंच गलु मिल्की हमें ऊपर आ जाओ मिल्की A few moments later. हैप्पी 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 डॉक्टर के पास आ गया डॉक्टर के पास आ गया जाओ मत माँ हो गया इसका कल दे दिया ना उसको। बाबा जो डॉक्टर कहते थे ताकू आइसक्रीम दो डॉग वाला दबा बात करेंगे ना, मैं बात करेगा उनसे। ಎಲ್ಲ ಫುಡ್ ಎಲ್ಲ ಅವೈಲೇಬಲ್ ಇದೆ ನಮಗೆ ಈಗ ಪ್ರತಿ ಫುಡ್ ಎಲ್ಲ ಅವೈಲೇಬಲ್ ಇದೆ हैप्पी हैप्पी ओपन करो तो थोड़ा डाउन राइस बेटर
உண்மையில அதெல்லாம் பிரைஸ் அதிகமா ஸ்டாக் छोड़ दो बैठेगा बैठ मामा छाड़ दियो कुछ बोला नहीं खुली वो कर मुझे बाबा ऐसा कौन ଏବେ ହ୍ୟାପିକି ନେଇକି ଆସିଲୁ ବର୍ତ୍ତମାନ ତାର ଭ୍ୟାକ୍ସିନ୍ ଦିଆହେବ ପ୍ଲସ୍ ଆଉ କିଛି ତାର ଇନଫେକ୍ସନ୍ କିଛି ହେଇଛି କାଲି ତାକୁ ଗ୍ଲୁ କେକ୍ ଦେଇଦେଇଛି କିଛି ଇନଫେକ୍ସନ୍ ଅଛି ତ ଡକ୍ଟର ଆସିଲେ ବର୍ତ୍ତମାନ ତାଙ୍କୁ ଦେଖିବେ ଏ ମାମା ତମେ କ'ଣ କରୁଛ ସେଠି ହଁ ହଁ ଡକ୍ଟର ଅଙ୍କଲ ଆସିବେ କିଏ ହଁ ତମେ ପଳେଇ ଆସ ତମେ ତାକୁ କ'ଣ ଦେଇଥିଲ କାଲି ଖାଇବାକୁ ରାତିରେ କେକ୍ ଦେଇଥିଲ ନା କେକ୍ ଦେଇଥିଲ ନା ବାବା ମନା କରିଥିଲେ ନା ତାକୁ କେକ୍ ଦବନି ଦେଖ ତାର ଏଇ ଇନଫେକ୍ସନ୍ ହେଇଛି ହଁ ମା କ'ଣ ତମେ ତାକୁ ଦେଇଛ କାଲି କେକ୍ ଦେଇଛ ସେ ଦେଖ ତାର ସବୁ କ'ଣ ବାହାରି ପଡୁଛି ସବୁ ଦେଖିଲ ହାବି ହାବି கடிக்கிறதுக்கு அதுக்கும் வேக்சின் இருக்கு இது தனியா இன்ஃபெக்ஷன் இப்போ கடிக்கிறதுக்கு அதுக்கு என்ன பிரைஸ் வரும் ஓகே சார் நான் சொல்லிடுறேன் ஸோ கடிக்கிறதுக்கு அதுக்கு வேக்சின் பிரைஸ் வந்துட்டு 750 வரும் இவங்களுக்கு அந்த ஃப்ளூ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்களா அது வந்துட்டு 950 வரும் 950 வரும் ஃபர்ஸ்ட் இயர் 3 டோஸ் போடணும் 950 வேக்சின் 3 டோசஸ் போடணும் 950 into 3 ஆமாம் ஃபர்ஸ்ட் இயர் இப்போ இன்னைக்கு ஒன்று போடுவேன் இதுதான் ஷெட்யூல் ஓகே ஒரு போடுவேன் அடுத்த செகண்ட் அடுத்த 4th மந்த்ல ரேபீஸ் அண்ட் இது சேர்த்து போடுறோம் இப்போ வந்து அந்த ரேபீஸ் ரேபீஸ் இப்போ நான் போடக்கூடாது 3rd மந்த்ல தான் போடணும் ஓகே அண்ட் வேக்சின் ஷெட்யூல் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வேக்சின்ஸ் வேலை நீங்க தான் ரெடி பண்ணி கொடுப்பீங்க ஆமா ரெடி பண்ணிடுவோம் வேக்சின் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வேக்சின் ஒர்க் ஆகும் இப்போ வேக்சின் போட்டுருங்க நீங்க சொன்ன மாதிரி இப்போ வேக்சின் போட்டுருங்க ரெண்டாவது சரி இப்போ பாப்பா என்ன பண்றாரு பட்ஜெட்ல கேக் கொடுத்தாங்க ஒரு கேக் கொடுத்துறாரு நான் ஆக்சுவலி கேக் கொடுக்க மாட்டேன் ஸோ லைட் தண்ணியில வந்து ரொம்ப தண்ணிக்கு அதுல பால்ல லைட்டா மிக்ஸ் பண்ணிடுவேன் ஸோ சும்மா ஃபிளேவருக்கு மட்டும் தான் பால் போடுவேன் இல்லைன்னா சாப்பிட மாட்டேது இது தண்ணியில சூடு பண்ணிட்டு அது நம்ம சேரல் வைக்கிறது அது போட்டு கலந்துட்டு கொடுக்குறோம் ஸோ அவங்க சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நடுவில் ஐஸ்கிரீம் கொஞ்சம் கொஞ்சம் வெனிலா ஃபிளேவர்ல கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கும் என் பாப்பா என்ன பண்றாரு இவர் கொஞ்சம் கேக் கொடுக்குறேன் சோக்கோ ஃபிளேவர்ல அது என்ன ஆயிடுச்சுன்னா இங்கே கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் இது வந்துச்சு பாருங்க இல்லை சார் இது அதனால வரல நான் ஏன் சொல்றேன் அதுக்கான ரீசன் சொல்றேன் நான் ஈரத்தில் படுக்கிறாங்களா இல்லை சார் இந்த மாதிரி வாட்டர் ப்ரூஃப் தான் போடுறோம் ஒரு 12 ஹவர்ஸ்ல மாற்றி விட்றான் எவ்ரி 12 ஹவர்ஸ் இப்போ நான் எத்தனை வந்து இது 6 o'clock நான் இப்போ இதுக்கு வந்து அவரோட பெட்ல ஓகே நான் ஒரு 6 o'clock மாத்திடுவேன் திருப்பி மார்னிங் 6 o'clock நான் 6 o'clock இது வந்து வாட்டர் ப்ரூஃப் சார் நம்ம ஓன் பிராண்ட் இது ஓகே ஓகே அதனால பேபிக்கு நான் யூஸ் பண்றோம் இது வேக்சின் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் நம்ம தான் வீட்டுக்குள்ளேயே வச்சு பார்த்துக்கிறோம் வெளியில போக கூடாது நான் அதெல்லாம் நான் தனியா அதுக்கு ஒரு ரூம்ல ரெடி பண்ணிட்டேன் நான் உங்ககிட்ட காட்டி விட்டுருவேன் அவன் பிரச்சனை இல்லை பட் எனக்கு தெரிஞ்சு இவர் கேக் கொடுத்துட்டாரு நேற்று இவர் சொன்னாரு எனக்கு டேடி நான் கேக் கொடுத்துட்டேன் இப்போ இது கேக் இந்த மாதிரிலாம் கொடுத்தா என்ன பண்ணுறது லூஸ் மோஷன் தான் ரேரா தான் இந்த மாதிரி ஆகும் இட்ஸ் நாட் லைக் நமக்கு ஃபுட் அலர்ஜி வந்தா ஸ்கின் நான் சாக்லேட் பிஸ்கெட்ல கொடுக்கலாம்ல சார் கொஞ்சமா கொடுக்கலாம் சார் கொஞ்சம் மெஸ் பண்ணிட்டு தான் கொடுக்குறோம் நான் எப்படியே சும்மா போட மாட்டோம் மெஸ் பண்ணி கொடுக்குறோம் எதுனா அடிக்கடிக்கு அவருக்கு சாப்பாடு கொடுக்க முடியாதுல்ல ஸோ இவரு இது சாப்பிட்றதுனால இது பார்த்துக்காது கற்றுது ஸோ அந்த டைம்ல கொஞ்சம் இவரு உடச்சு கொடுத்துட்டாரு டாக் ஃபுட் கொடுக்குறீங்களா டாக் ஃபுட் இன்னைக்குல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கு சார் அந்த பெட் ஒன்று இருக்குதுல பெடிகிரி அது வந்து பப்பில வருதுல்ல பப்பி தான் அதுதான் அதுல வந்து சுடு தரல கொஞ்சம் சுடு தரலாமா ட்ரையா அப்படியே அப்படியே கொடுத்துருக்கோம் ட்ரை ஃபுட் ட்ரையா தான் கொடுக்கணும் அது ட்ரை ஃபுட்டா ஆமா ஆமா பட் அவங்க சொன்னாங்க நான் அது பப்பி கொடுத்தாங்க சொன்னாங்க அவர் சொன்னாங்க கொஞ்சம் சுடு தண்ணியில நோ நோ அப்படி பண்ணக்கூடாது
இல்லை நான் பண்ண மாட்டேன் சார். புரியுது. நான் சொல்லிக்கிறாங்க, சுடுதண்ணி கொஞ்சம் போட்டுட்டு அதில் லைட்டாக அந்த சுடு தண்ணி கொஞ்சம் போட்டேன்னா அந்த இதுவாகிடும், பகுதி ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் லைட்டாக கயிறு போட்டுருங்க, அதில் கழுவிட்டு அதை கொடுத்துட்டுங்க. அப்படி சொன்னாங்க எனக்கு. இது பீப்புள் தப்பா நினைச்சுக்கிறாங்க. அது நேமே ட்ரை ஃப்ரூட். அப்படியே கொடுத்து. ஆமா, இப்போ சி லைக் ஈவன் லிப் பண்ணா கூட அதுக்கு மேல இருக்க எனர்ஜி நியூட்ரியன்ஸ்ல மேல இருக்கும், போயிடும். ஃபாஸ்டா சாப்பிட்டா கூட போயிடும். நீங்க வாஷ் பண்ண तमिलनाडु तो रूम में जाएंगे तो एक बार ऐसे सोच नहीं बने बाबा हैप्पी ऐसे सोच जाएंगे हैप्पी है ना, वो कौन कर रहा है? इंजेक्शन ना हो, ओके? इंजेक्शन नहीं सही से जाएंगे रूम में सोइबो, ओके? सोच जाएंगे सूजी तक निकाल ना से सूजी तो ऐसे सोचने समय बस वैक्सीन के ना bisa protection ಇರ್ತದೆ and வெளிய flu இதுவா அது கரெக்ட் சிஸ்டம் அட்டாக்ஸ் ஆஃப்டர் அங்க போய் பேசு. ମାମା ଏଠି ହାପି ସହିତ କଥା ହେଲ, ହାପି ଏଠି ଶୋଇବୁନୁ କୁହ। ଶୋଇବୁନି ନା ଶୋଇବୁନି, ଗାଁ ଘରେ ଯାଇକି ଶୋଇବୁ। घर जाएंगे शोइबो கம்ப்ளீட் ஏய் வெயிட் பாத்தீங்களா? வெயிட் பார்க்கல, வெயிட் பார்த்தலாமா? पूरा ले उसको पीछे से और उठा एतरे वैक्सीन नबार पूरा शेड्यूल अच्छी केबे पपी की केबे केते टाइम रे वैक्सीनेशन करिवे, डिवॉर्मिंग करिवे, ये सब एथिरे पूरा चार्ट अच्छी। बाबा साइज कौन अच्छे मम्मा सही दियो, बदमाश करो नहीं। बाबा डॉक्टर हमको साइड दाग लगाएंगे हाँ 45 days So, March 15. तार को जाना कुछ Videos. Disturb ஆகுது. अभी अबे प्लस ये हैप्पी ये ऐसे कान तो सिखाएंगे चलो सिखाएंगे अभी कौन को जान जो तुझी मत छाड़ी दियो, मत इंजेक्शन दी जो ना डॉक्टर को वैक्सीन सरी वाला रिमोटिंग सरी वाला तो तो मेडिसिन नहीं पड़े चलो मां हैप्पी इंजेक्शन नहीं थी बाबा क्यों विशाल हैप्पी विशाल हम कहाँ पूछो हाँ काम बोलो तुम से काम बोलो So, tics எப்படின்னா டிக்
ஒரு டிக் வந்துட்டு 20,000 எக்ஸ் போடும். 20,000 டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் மாதிரி இருக்கும், சாயில்ல இருக்கும். ஒரு 3-4 months எஸ்பெஷலி சம்மர் மந்த்ல க்ரோ ஆகி வெயிட் ஃபார் an animal to hold. அப்ப நடந்து போவாங்க. வீட்ல ஒரு தூசி மண்ணு மாதிரி இருக்கும், பட் தட் நமக்கு தெரியாது, நம்ம கண்ணுக்கு அவ்வளவு தெரியாது. ஸோ அதில் அட்டாச் ஆகிடும். எஸ், ஈவன் இஃப் யூ ஆர் இன் அபார்ட்மெண்ட்ஸ் ஆல்சோ டஸ்ட் மாதிரி டிக் நீங்க அப்ப எவ்வளவு பண்ணீங்கன்னா அனபாது ப்ராப்பர் மிக்சிங்லாம் எஸ். இதெல்லாம் டாக்ஸை பொறுத்த வரைக்கும் 3 தான் சார். ஒன்று வேக்சின், ஒன்று டிவார்மிங், ஃபுட், ரெகுலர் பெட் ஃபுட், அண்ட் தேர்ட் இம்பார்ட்டன்ட் டிக் கண்ட்ரோல். லைக் மஸ்கிட்டோ எப்படி டெங்கு, மலேரியா, சிக்கன் குனியா இல்லாமல் டாக்ஸ்ல டிக்ஸ்ல டிக் ஃபீவர், டிக் ஃபீவரே 5 டைப்ஸ் இருக்கு அந்த மாதிரி. அதுல வைரல் டைப் இதை ஸ்டாப் பண்ணிட்டோம்னாலே வேக்சின் போட்டு வேக்சின் டிசீசஸ், டிக்ஸ் கண்ட்ரோல் பண்ணி டிக் டிசீசஸ் ஸ்டாப் பண்ணாலே வேற எந்த ப்ராப்ளம் வந்தா ஸ்கின் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி அது வந்து அவ்வளவுதான். அது மாதிரி டிக் கண்ட்ரோல் தான் வேக்சின் போட்டுட்டேன், டேட் மென்ஷன் பண்ணிட்டேன், நெக்ஸ்ட் டேட் இதில் மென்ஷன் பண்ணிட்டேன். ப்ரிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு இப்போ கொடுத்துருக்காங்க. இதுல என்ன வேக்சின் போட்டது, மெடிசன் எப்படி கொடுக்கணும்ன்றத சொல்லிட்டேன். இந்த ஃபர்ஸ்ட் வந்துட்டு இம்யூன் கேர். இது வந்துட்டு 0.5 ml. இந்த இது எஸ் எஸ், மார்னிங் அண்ட் நைட் 20 days. 0.5 ml 10 drops வாயில் டைரக்டா. எஸ், இது இதுல இருக்கும். அது பவர்ல எழுதி சப்போஸ் நான் இல்லைன்னா கூட வீட்டில் கொடுத்துக்கலாம். ஓகே, 10 drops. அதே மாதிரி அந்த 6 சைக்கிள் கொடுக்கும். ஃபுட்ல மிக்ஸ் பண்ணி வச்சு ஆ, சாப்பிட்டாங்கன்னா ஃபுட்ல மிக்ஸ் பண்ணுங்க, சாப்பிடலன்னா டைரக்டா கொடுத்துருங்க. ஓகே ஓகேவா? அண்ட் திக் பவுடர் ஓகே. once in 3 days. ஒன்ஸ் 3 நாளைக்கு ஒரு வாட்டி. Okay. 3 நாளைக்கு ஒரு வாட்டி. ஓகே. ஓகேவா? அந்த உடம்புல போட்டு உடம்புல, இல்ல இல்ல. நான் படுக்கிற டைம்ல அந்த சைக்கிள் கொடுப்போம். மேல உடம்பு ஃபுல்லா பவுடர் அடிச்சு விட்டுட்டு நல்லா உடம்பு தப்பி வச்சுக்கணும். ஓகே. மேல அந்த இது மட்டும் நோஸ் கொஞ்சம் அதெல்லாம் விட்டுட்டு மீதி எல்லாம். ஓகே. அண்ட் ஆயின்மெண்ட், அந்த ரெட் கலர்ல இருக்குல்ல, அதுக்கு இந்த ஆயின்மெண்ட். ஓகே. ஜஸ்ட் என்ன பண்ணுங்க, அந்த ரெட் கலர் அந்த இது பவுல்ஸ் மாதிரி ஆயிடுச்சாங்க. அங்கெல்லாம் இந்த Steel. ஆயின்மெண்ட். இந்த ஆயின்மெண்ட் போதும், வேற எதுவுமே தேவையில்லை. இதோட இது எல்லாமே எத்தனை டைம் போகணும்? இது வந்துட்டு நான் இத அதான் அப்ப இது இன்டெலிஜென்ட், பட் விளையாட்டு அந்த ஹாப்பில நம்ம தெரிஞ்சு இழுத்துட்டோம் அந்த டைம்ல தெரியாம பண்ணாங்க. சோ திட்டி இத கொடுங்க, ஓகே. இத பைட் பண்ணுங்க. ஓகே. ஓகேவா? இது லைட்டா ஒடிச்சு ஒடிச்சு கொடுக்கணும். அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுத்தா அது அப்படியே bite கொடுங்க. அது பைட் பண்ணிட்டே இருக்கும். அது அப்படியே இருக்கும்ல, ஒடியாத இது. ஒண்ணும் பிரச்சனை இல்லை. வாஷ் பண்ணி எடுத்துருவோம். தூக்க மாட்டாங்க. அது அந்த ரூம்ல தூக்க மாட்டேன். டேங்க் அடிக்குது இல்ல, அங்க மாடி மேல நம்ம இருக்குவாங்களா, அந்த சின்ன காத்து வந்து இருக்கும். ବୁଝବା ସରିଗଲା, ଆପଣଙ୍କୁ ପେମେଣ୍ଟ କରିଦେବା। ପେମେଣ୍ଟ କରିକି ଆମ ମେଡିସିନ ନେଇଯିବା, ତାପରେ ରୁମ୍ ପଳେଇବା। ஆளு இருந்து ஒரே ஆளு மெடிசின் எடுத்து மெடிக்கல் எடுத்துன்னு போகலாம், மெடிக்கல் எடுத்துன்னு போகலாம். ரோடு குத்தி பண்ணிமா Go, happy? Go, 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 go. भाग गया। इस इंजेक्शन लिया है, बदमाशी करता है।